ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ஒரு சின்ன vlog தான். பைக்கோட சவுண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதே மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் சொல்கிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ நேற்றே போட வேண்டியது, பட் நேற்று பார்த்தீங்கன்னா வீடியோ பிடிச்சேன், அது செட் ஆகலை. கமெண்டில் ஒருத்தங்க கேட்டிருந்தீங்க, ஃபியூல் கேஜ்லாம் எந்த மாதிரி வேலை செய்யுது, நல்லா வேலை செய்யுது அப்படி சொல்லி கேட்டிருந்தீங்க. அது நல்லாவே ஒர்க் ஆகுது. அதாவது 5 லிட்டருக்கு பெட்ரோல் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பெட்ரோல் இண்டிகேட்டரானது இப்படி பிளிங்க் ஆகும். ஸோ விட்டு விட்டு எரியும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா. ஸோ அதே மாதிரி 3 லிட்டருக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா அது ஃபுல்லாக வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியும். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. பட் இப்போ வந்து அதை சரி பண்ணிட்டாங்க. நீ காற்று கொஞ்சம் ஓவராக இருக்குது. கொஞ்சம் நாய்ஸ் வந்து கொஞ்சம் வரும்னு நினைக்கிறேன். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இப்போது GoPro 7 தான் வீடியோ பிடிச்சிட்ருக்கேன். சூப்பர் வியூவில் வந்து வீடியோ பிடிச்சிட்ருக்கேன் 1080 HDயில். கேமரா குவாலிட்டி எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இல்லை எதுவும் சேஞ்ச் பண்ண வேண்டி இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், அதையும் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேகத்தடையில் வந்து நம்ம ஏற்றும் போது ஃபஸ்ட்டு கியர் இல்லைன்னா செகண்ட் கியரில் வந்து நீங்கள் ஏற்றுங்க. எப்போவுமே தேர்ட் கியர் அந்த மாதிரி ஏற்றிட வேண்டாம், ஓகேங்களா? ஏன்னா அந்த மாதிரி ஏற்றும் போது வண்டியில் வந்து கியர் வந்து முட்டுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு சவுண்டு வந்து கேட்குது. ஸோ ஃபஸ்ட்டு கியரு இல்லைனா செகண்ட் கியர் மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வண்டியோட சவுண்டு செக் பண்ணலாம். ஏன்னா அந்த இடத்துல அந்தளவுக்கு வண்டி எதுவும் வராது, ஃப்ரீயாக தான் இருக்கும். காற்று தான் கொஞ்சம் பலமாக அடிக்குது, கொஞ்சம் இல்லை ரொம்பவே அதிகமாக அடிக்குது. அப்புறம் காய்ஸ், சைலன்சரை வந்து நீங்கள் வண்டி வாங்கின உடனே மாற்றிட வேண்டாம். ஒரு 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் பார்த்துட்டு வண்டி வந்து ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வாங்கி மாற்றிக்கோங்க. ஏன்னா அது இன்ஜினுக்கே வந்து பெரிய பிரச்சனையாக வந்து வந்துடும். நான் வந்து மேக்ஸிமம் சைலன்சரை மாற்றவே மாட்டேன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எனக்கு வந்து இந்த சவுண்டே போதுமாக தான் இருக்குது. சவுண்டு வந்து கொஞ்சம் வெளியே கேட்டால் போதும், ரொம்ப அதிகமாக கேட்டாலும் ஒரு மாதிரியாக தான் இருக்கும்.
அப்புறம் பைக்கு பார்த்திங்கன்னா 500 கிலோமீட்டருக்கு மேலேயே எனக்கு ஓடிடுச்சு, பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். ஸோ சர்வீஸ் வந்து நான் விடணும். சர்வீஸ் சென்டரில் கேட்டேன், பட் சர்வீஸ் சென்டர் வந்து இப்போ க்ளோஸாக இருக்குது கொரோனா வைரஸ்னால அப்படி சொன்னாங்க. ஒரு வாரம் ஆகும் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி தான் நான் பைக்கை ஓட்டுவேன், அடுத்த ஒரு வாரத்துக்கு பைக்கை ஓட்ட போகிறது கிடையாது. ஏன்னா 500 கிலோமீட்டரில் கரெக்டாக சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்னா நிறைய சின்ன சின்ன பிரச்சனை வந்து வரும் கண்டிப்பாக. ஸோ ரைடிங் சவுண்டு இது தான் உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பைக் வந்து திருப்புறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. திருப்புறதுக்குலாம் அந்தளவுக்கு கஷ்டமாலாம் தெரியல. பட்டு பைக்கை வந்து கொஞ்சம் பின்னாடி தள்ளும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், வெயிட்டாக தெரியுமே தவிர மற்றபடி பைக் ஓட்டும் போது வந்து ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். இன்றைக்கி ஹைவே வந்து போக வேண்டாம், ஏன்னா ஹைவே போனால் ரொம்பவே டிராஃபிக்காக இருக்கணும். சாட்டர்டே வேறு. ஸோ நாளைக்கு வந்து லாக்டவுன்னால் கண்டிப்பாக வந்து ரொம்பவே கூட்டமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரீட்லேயே வந்து ஓட்டலாம். ஸோ நான் இப்போ எந்த ஏரியாவில் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படி கேட்டிங்கன்னா, மசக்காளிப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல தான் பைக்கை ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஏதோ திருவிழா நடக்குது கோயிலில். கொரோனா டைமில் எப்படி ஒரு நல்ல இடத்துல நிப்பாட்டி பைக்கோட சவுண்டு வந்து எப்படி சொல்லி காட்டுறேன். சைலன்சர் சவுண்டு. ஸோ அதே மாதிரி காய்ச்சி நான் பைக் வந்து திருப்பி காட்டுறேன். திருப்புறதுக்கு எந்தளவுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். வெயிட்டு எனக்கு எதுவுமே ஃபீல் ஆகலை, ஜஸ்ட்டு ரொம்பவே ஈஸியாக தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஸோ இன்னொரு சின்ன டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிப்பாட்டின உடனே பைக் வந்து நீங்கள் எப்போயுமே ஆஃப் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வந்து பைக்கை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணணும். டக்குன்னு வந்து எப்போவுமே ஆஃப் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படி தான். ஸ்டார்ட் பண்ணி ஒரு 20 செகண்ட்லேருந்து ஒரு 10 செகண்டாச்சும் நீங்கள் வந்து பைக் அப்படியே நிப்பாட்டி ஓடிக்கணும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சைலன்சர் சவுண்ட். தொட்டால் சுடும், சுடக்கூடாது. வைப்ரேஷன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக அதிகமான மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு தெரிஞ்சு. சர்வீஸ் வந்து சீக்கிரம் விடணும், இல்லைனா ஏதாச்சும் ஆயிரும்.
ஸோ காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து அனைவருக்குமே நன்றிகள். நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ அடுத்த ஒரு விளாகில் சந்திப்போம். விளாகில் மட்டும் இல்லை, நம்ம போடுற எல்லா வீடியோவுமே பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. ஸோ வணக்கம், ஜெய்ஹிந்த்.